Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் வந்து போராக்ஸ் வாங்கியிருக்கேன். 300 ரூபீஸ்க்கு வாங்கினேன். அமேசானில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். ஓகே, இதே குட்டி பாக்கெட்லும் இருக்குது. அதில் நிறையா டேஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். அப்புறம் போராக்ஸில் ஸ்லைம் பண்ணுறதுக்காக ஃபெவிகம் 35 ரூபீஸ் ஃபெவிகம் இருக்குல்ல, அந்த ஃபெவிகம் தான் வாங்கியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம பவுலில் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சோண்டு ஊற்றினதுமே நிறையா ஸ்லைம் வந்துடுச்சு. அது எப்படின்னு தெரியுமா? கொஞ்சோண்டு ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு நிறையா ஸ்லைம் வரும். ஓகே, நான் ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள், கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம போராக்ஸை மிக்ஸ் பண்ணிடலாம் தண்ணியில். ஃபஸ்ட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம போராக்ஸை போடணும். இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஓகே, அடுத்து நான் ஒரு போராக்ஸ் கொஞ்சோண்டு போட்டால், ரொம்ப கொஞ்சோண்டு போட்டால் போதும், நம்மளுக்கு சூப்பராக ஸ்லைம் வந்துடும். ரொம்ப கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பாருங்கள், அதிலே நான் பாதி அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ரொம்ப கொஞ்சோண்டு நிறையா நம்ம போட்டு கொஞ்சம் தண்ணி நிறையா போராக்ஸ் போட்டால் நம்மளுக்கு கட்டி ஆயிடும் ஸ்லைம். அதனால நான் கொஞ்சம் போராக்ஸ் போட்டிருக்கேன், நிறையா தண்ணி ஊற்றிருக்கேன். போராக்ஸ் கலையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் அந்த தண்ணியில். ஓகே, இந்த ஃபெவிகமில் நம்ம போராக்ஸை ஊற்றிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல அந்த போராக்ஸை நம்ம ஊற்றினதுமே ஒரு ஸ்லைம் கன்சிஸ்டன்சி வந்துடும். பாருங்களே, சூப்பராகவே ஊற்றுனது வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணால் ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு ஸ்லைம் கிடச்சிரும். ஆனால் ஒரே இதில் நிறையா ஊற்றிட்டிங்கன்னா கட்டி ஆயிடும் ஸ்லைமு, கல் மாதிரி ஆயிரும். அதனால் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் இன்னும் கொஞ்சம் ஒரு சொட்டாக ஊற்றுறேன். இங்கே பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள், வர ஆரம்பிச்சிருச்சு ஸ்லைமு. சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சொட்டு போராக்ஸ் போடணும். திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சொட்டு போராக்ஸ் போடணும். இங்கே பாருங்கள், அப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நம்மளுக்கு ஸ்லைம் கிடச்சிரும். ஒரு சொட்டு போட்டால் போதும். உங்களுக்கு ஸ்லைம் பண்ணிவிட்டு போராக்ஸ் மிச்சம் இருந்துச்சுன்னா ஏதாவது கம் பாட்டில், ஏதாவது முடிஞ்சு போன கம் பாட்டில் இருந்தால் அதுக்குள்ளே ஊற்றி வச்சுக்கோங்க. ஒன்றுமே ஆகாது. நீங்கள் ஸ்லைம் பண்ணும்போது மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, உங்கள்கிட்ட போராக்ஸ் பவுடர் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் போராக்ஸ் ஆக்டிவேட்டர் எப்படி பண்ணுறதுன்னு இன்னொன்று வீடியோவில் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம இங்கே பாருங்கள், சூப்பராக ஸ்லைம் வர ஆரம்பிச்சிருச்சு. பவுல்லலாம் ஒட்டாமல் வருது பாருங்கள். நம்ம கொஞ்சம் நேரம் கையில் ஒட்ட தான் செய்யும். கையில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். கையில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது ஒட்ட தான் செய்யும், ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் கையில் சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், நான் கையில் எடுத்து ரொம்ப ஒட்டுனுச்சு. இப்போ லாஸ்ட்டை காமிச்சிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நான் போராக்ஸ் தொட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். தொட்டு மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு ஒட்டே ஒட்டாது கையில். ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள். ஓகே, இன்னும் கொஞ்சம் போராக்ஸ் இப்போ நான் பண்ணிட்டேன். ஓகே, சூப்பரான நம்மளுக்கு ஒரு ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக ஒர்க் ஆகும். உங்களுக்கு நான் போராக்ஸ் பவுடரை எப்படி செய்கிறதுன்னு இன்னொன்று வீடியோவில் போடுறேன். ஃபெவிகம் 5 ரூபீஸ் ஃபெவிகமே 2 வாங்கினா போதும். அதை ஊற்றி நம்ம நீங்கள் மேக் பண்ண போராக்ஸ் பவுடரை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் வந்துடும். உங்கள்கிட்ட ஆல்ரெடி போராக்ஸ் பவுடர் இருக்குது அப்படின்னா நீங்கள் போராக்ஸ் பவுடரே போட்டு செஞ்சுக்கலாம். ஓகே, அவ்வளோதான். சூப்பராகவே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், சூப்பராக இழுக்க முடியுது, ஸ்ட்ரெச்சியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.